வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு கேட்டிங்கன்னா farmtrac 60 வேல்யூ மேக்ஸ் டிராக்டர் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ன்ற ஆப்ஷன் செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேணுங்கிற டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டரு, ஜேசிபி, ரொட்டவேட்டர், டிப்பர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2020 மேனுஃபேக்சரிங் 21 மார்ச் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 219 ஹவர்ஸ் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாமே அப்படியே கம்பெனியில் வந்த மாதிரியே இருக்குங்க. டயர் எல்லாமே ஃபுல் பட்டன். வண்டி சுத்தமாக சேர் ஓட கிடையாதுங்க, ஷோரூம் பீஸு. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் வாணியம்பாடியில் தாங்க வண்டி இருக்குது. ரொம்ப தெளிவான வண்டிங்க. இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டி ரொம்ப கம்மியான ஓட்டம் தான் ஓடி இருக்குதுங்க. ஷோரூம் பீஸ் வண்டி. farmtrac 60 பார்த்திங்கன்னா 60 ஹெச்பி கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியோட ஆப்ஷனல்ஸ் பார்த்திங்கன்னா மெக்கானிக்கல் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கு, டபுள் கிளச்சு எல்லாம் ஃபுல் ஆப்ஷனல் வண்டி தாங்க. பவர் ஸ்டேரிங் மட்டும் வராதுங்க. வண்டி இருக்கிற வாக்கில் அப்படியே கொடுத்துருவாருங்க. வண்டி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் என்னென்ன எதுவுமே இல்லைங்க. வண்டி இருக்க வாக்கில் அப்படியே சேல்ஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காரு வண்டி ஓனரு. இந்த வண்டியை வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் காண்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றாங்க. காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போங்க, வண்டியை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்குங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 60 ஹெச்பி கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா உழவு, ரொட்டவேட்ரு, ஹல்லேஜுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. farmtrac 60 பார்த்திங்கன்னா ஹல்லேஜ் யூஸுக்கு நல்லாயிருக்கும். டிப்பர் ஓட்டுறவங்க, லோடு அடிக்கிறவங்க இதை எடுத்து பயன்படுத்திக்கலாங்க. நல்ல இழுவைத்திறன் கொண்ட வண்டி. இந்த வண்டி மெக்கானிக்கல் ஸ்டேரிங் வந்துருச்சுங்க. பவர் ஸ்டேரிங் மட்டும் தாங்க கிடையாது. மற்றபடி எல்லாமே ஃபுல் ஆப்ஷனில் வந்துருங்க. ஆயில் பிரேக்கு, டபுள் கிளச் எல்லாமே வந்துடும். ஸ்டேரிங் மட்டும் மெக்கானிக்கல் ஸ்டேரிங். தேவை இருக்க நண்பர்கள் வாங்கி பயன்படுத்திக்கங்க. இந்த வண்டி ரேட்டு பார்த்திங்கன்னா ஓனரோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துட்றேன். காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்குங்க, ரேட்டு கேட்டுக்குங்க. கால் பண்ணி ரேட்டு கேட்டு உங்களுக்கு செட் ஆச்சுன்னா நேரில் போங்க. நேரில் போயிட்டு வண்டியை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ், ஜேசிபி ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.